हेलो वणकम फ्रेंड्स, दिस इज सुदर्शन। ये नम प्रिपेयर स्प्रेडशीट मॉड्यूल 3। पारंग फ्रेंड्स, इन्हें सुनना फोन क्लास वंदे नम एक्सेल सब बेसिकान फंक्शन पातोड़ वो अड्वान फंक्शन संबंध पातर इत क्लास वो बेसिकान ना फंक्शन नम फन इनमें यूस पड़ी को पापम इंब नमलिए वह से ओपन पड़ी को इंपें फ्रेंड्स वो मेरी नम्बर फंगशन एलवेंट पाकूँ इतने विषय बेसिकान इन फंगशन वो रैंक फंगशन रैंक रैंक फंगशन यूस पड़े इपड़े पापम रैंक इतंक फंगशन और कुटर नीय अलव मैं पड़ फन रैंक फंगशन इन सर फ्रेंड्स पाकूँ फर्स्ट ना रैंक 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 पाक रैंक फंक्शन इवर वो डेरेक्टा एवरेज वे पाक मेरी वो रैंक वे पाक मेरी ना पारें फ्रेंड्स वो रैंक क्लिक पड़ी को ओके फर्स्ट की रैंक पाक वो नम्बर फर्स्ट की डिसेड पड़ी कोलोना इवेड़ नम्बर रैंक वो टोटल वे पाकप्रोमा एवरेज वे पाकप्रोमा ये वे मैं पाकल इन से टोटल वे पाकाम एवरेज वे पाक ना प्लान पड़े अभी से फ्रेंड्स एवरेज फंक्शन वो मुख्य कंसप्टन एवरेजा सरासरी वेवा नीय मांग पाकूँ फ्रेंड्स अब इतना ना इन एवरेज वा नहीं नीय मैं नीय मैं इपड़ी पारें फ्रेंड्स मुदलावे मुदलावर फर्स्ट की याद नम्बर रैंक पाकपो विषय पांग फ्रेंड्स इवरेज एवरेज वे चेक पड़पर रैंक मुदलावर एवरेज वे ना चेक पड़पे एवरेज वे चेक पड़े ना इन से फर्स्ट के एवरेज सेलेक्ट पड़ी को नम्बर ऑलरेडी वो सेल नेम ऑटोमेटिका मारिकोली ऑटोमेटिका मारिकोली नमक ऑलरे ना इन से फ्रेंड्स वो मुदलावरेज ओके अब मुदलावरेज वे नम्बर रैंक पाकपो फर्स्ट ना और कमा होटकें अदक मेन इतने यद नम्बर रैंक पाकपो नम्ब रैंक पाकपो मुदलावैंक पाकपो ये रैंक पाकपो वो नम्बर सेल रेज इधर कालते हैं फ्रेंड्स वो मुदलाव सेलेक्ट पड़ी रेज सेल नेम F5 नम्बर F5 F11 वाकम रैंक पाकपो ओके इवते पाता और मुख्य कंसप्टन फ्रेंड्स वो रैंक पाक वो रूल्स एब्सोल्यूट सेल रेफरेंस विषय ना आलरे वो बेसिक इंट्रडक्शन इवरे पेलें इवते इवरे पे विम पाप फ्रेंड्स वो एब्सोल्यूट सेल रेफरेंस वो एपी नम्बर यूस पड़ी को पारें फर्स्ट की ना इत ओके ना चलें फर्स्ट की इवर्कता रैंक पाकन अदक्रे रैंक पाकण इवे इवकम नम्बर रैंक पाकन इं फ्रेंड्स एब्सोल्यूट सेल रेफरेंस बेनिफिट पारें इन विषय इन डेरेक्टा कंडीशन ना अप्ले पड़को इदलाव रैंक ओके नम्बर और पाता पाक डॉट वे प्लस पड़ी इतमें इन से पे रैंक आनामकूड इत सब पिंक इदलाव रैंक रेडव रैंक बंद रेर और रैंक बंदी इंडा रैंक वो वे चांस मूं रेमी नाल एपड़ी विम्स फ्रेंड्स ना आलरे चलिए सेल एडिट पड़े शॉर्टकट की वो F2 फंक्शन की F2 फंक्शन की अलग नम्बर रैंक डबल क्लिक पड़ा बार अलग इवे क्लिक पड़ी पटो F2 तटीन इवे फंक्शन वो इं फ्रेंड्स इवते क्लिक पड़े सुल्वर वो ना मुदलाव अरुद्क रैंक पाकपो ना अरुद्व सेल नेम F11 वाकम रेज वाइवल वाकम रेज वेज पड़ोनी सुल्हार ओके अब अर अब इंड फ्रेंड्स वो इंडद
யாரை செக் பண்ணுறாரு? ஓகே, இரண்டாவது அவரை செக் பண்ணுறாரு. ஓகே சரி, அடுத்தது எஃப் சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. எஃப் சிக்ஸ் அப்போ நம்மளுக்கு எதுலேருந்து எது வரைக்கும் பார்க்கணும்? எஃப்ன்ற கொலம்லையும் ஃபைவ்ன்ற ரோவிலையும் இருக்கிற இந்த எஃப் ஃபைவ்ல இருந்து எஃப்11 வரைக்கும் தான் நம்மளுக்கு வரணும். ஆனால் இவர் என்ன செய்கிறாரு, எஃப் 6லேருந்து எஃப் 12 வரைக்கும் நமக்கு ஆல்ரெடி தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செல் நேம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கொண்டு போகக்கூடிய விஷயம்தான். அப்போ அந்த அடிப்படையில் வந்து மாறிக்கொண்டு போனால் தான் கால்குலேஷன் சரியாக நடக்கும். ஆனாலும் வந்து எல்லாமே மாற வேண்டிய அவசியம் இல்லை, மாறக்கூடாது, நம்ம சில ரூல்ஸுகளை போடலாம். அந்த ரூல்ஸை தான் சொல்லுவாங்க அப்சல்யூட் செல் ரெஃபரன்ஸ்னு சொல்லி. இப்போ இதே விஷயத்தை நம்ம இங்கே லாஸ்ட்டாக பார்த்தோம்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவர் நேசிறாரு. முதலாவது ஓகே, இவரை செக் பண்ணார். அப்போ இந்த ரேஞ்ச் ஓகே, அதாவது இந்த செல் நேம் ஓகே. ஏன் அப்போ ஓவராலை செக் பண்ணி வந்தால் தான் அந்த ரேஞ்சை அவர் ரேங்கை வந்து சரியாக தருவார். ஆனால் அந்த செல்ற நேம் தான் பிரச்சனை, செல்ற ரேஞ்ச் தான் பிரச்சனை. செல்ற ரேஞ்ச் அதாவது நம்மளுக்கு எஃப் 5ல இருந்து இந்த செல்லிருந்து எஃப் 11ன்ற இந்த செல்லு வரைக்கும் தான், எஃப் 5லேருந்து எஃப் 11 வரைக்கும்ன்ற இந்த ரேஞ்ச் தான் நம்மளுக்கு மாறக்கூடாது. அப்போ இது மாறக்கூடாதுன்னு சொல்கிறது தான் வந்து எக்ஸலில் சொல்லுவாங்க அப்சல்யூட் செல் ரெஃபரன்ஸ். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு டொலர் சைன் மாதிரி தான் போட்டிருப்பாங்க. இது ஒரு டொலர் சைன் மாதிரி தான் போட்டிருப்பாங்க. இதை அவங்க சொல்லுவாங்க அப்சல்யூட் செல் ரெஃபரன்ஸ் சொல்லி. நான் அடுத்த வர நோட் பண்ணி கொள்றேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவருக்குரிய பெயர் வந்து டொலர் என்று நினச்சி கொள்ளாதீங்க. இவருக்குரிய பெயர் வந்து அப்சல்யூட் செல் ரெஃபரன்ஸ் என்று தான் சொல்லுவாங்க. வேறு அப்சல்யூட் செல் ரெஃபரன்ஸ் அதாவது என்னென்னு சொன்னால் ஒரு குறிப்பிடப்பட்ட கண்டிஷன் வந்து மாறக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இதை போட்டுக்கொள்வாங்க. அவருக்குரிய சிம்பிளை பார்த்தோம்னு சொன்னால் இந்த அடிப்படையெல்லாம் அவர் தருவாங்க. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ விடுத்த நம்மளுக்கு விடுத்த என்ன செய்யப்போ ஓகே, இப்போ விடுத்த சொல்லப்புறம் வந்து ஓகே எஃப் 5ன்றது ஓகே எஃப் 5 எஃப் 6 7 இப்படி ஒரு ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கொண்டு போகணும். ஆனால் இந்த இதிலேருந்து எஃப் 5லேருந்து எஃப் 11 வரைக்கும், அதாவது வந்து இதிலேருந்து இது வரைக்கும் தான் நம்மளுக்கு என்ன செய்யப்போகிறோம்னு சொன்னால் ரேங்க் பார்க்க போகிறோம். ஆகவே இன்னிக்கிற இந்த ரேஞ்ச் எஃப் 5லேருந்து எஃப் 11 வரைக்கும் என்ற ரேஞ்ச் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் மாறக்கூடாது. இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு சொன்னால் இவருக்குரிய ஷார்ட்கட் கீயை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷார்ட்கட் கீ வந்து இவருக்குரிய ஷார்ட்கட் கீயை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எஃப்ஓ, அதாவது வந்து இந்த ஃபங்க்ஷன் கீன்ற இந்த எஃப்ஓ தான் என்ன செய்வார்னு சொன்னால் இவருக்குரிய ஷார்ட்கட் கீ. இவருக்குரிய ஷார்ட்கட் கீ வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து எஃப்ஓ. இப்போ இந்த எஃப்ஓ தட்டினீங்கன்னு சொன்னால் இவருக்குரிய அப்சல்யூட்டுக்குரிய விஷயம் வந்துடும். உதாரணத்து நமக்கு இந்த ரேஞ்ச் மட்டுமா கூட, ஆகவே நான் என்ன செய்வேன் எஃப் 5ல வச்சு இந்த எஃப்ஓன்றால் தட்டிக்கொள்கிறேன். அடுத்தது எஃப் 11லேருந்து எஃப் 11 மாறக்கூட அவரையும் எஃப்ஓ தட்டிக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் இந்த எஃப்ஓன்றதை வந்து உங்களுக்கு தேவையான இடத்துல வந்து தட்ட தட்ட என்ன செய்யணும்னு சொன்னால் ப்ரெஸ் பண்ணு. நம்மளுக்கு அந்த பழைய நிலைமைக்கு அந்த அப்சல்யூட் வந்து நிறைய மெத்தடில் அப்ளை பண்ணி கொள்ளுவாங்க. இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு தடவை ப்ரெஸ் பண்ண ஒவ்வொரு ஃபார்மெட்டில் வரும். நீங்கள் எப்படி கொடுத்தாலும் பிரச்சனை வராது. ஆனால் கட்டாயம் அந்த ரேஞ்சில் வந்து இந்த அப்சல்யூட் செல் ரெஃபரன்ஸ்ன்ற விஷயம் வந்து அப்ளை பண்ணப்படணும். ஓகே, இப்போ நான் ஃபஸ்ட்டுக்கு நம்ம ஃபஸ்ட் மெத்தட்லேயே வச்சுக்கொள்வோம். ஓகே, இந்த மெத்தட்லேயே வச்சுக்கொள்கிறேன், ஒரு கப் ப்ரெஸ் பண்ணுற மெத்தட்லேயே வச்சுக்கொள்கிறேன். இப்போ நான் ஓகே என்ட்ரு பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, அதே ஆன்சர் தான் வருது. ஆனாலும் கூட நான் என்ன செய்கிறேன்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ அப்சல்யூட் செல் ரெஃபரன்ஸஸ் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். இப்போ பாருங்கள் என்ன மாற்றம் நடக்குதுன்னு சொல்லி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரேங்கெல்லாம் வந்து சரியான முறையில் நடந்திருக்கு. 80க்கு 85க்கு வந்து ஃபஸ்ட் ரேங்க், 75க்கு செகண்ட் ரேங்க், ஓகே 72.66ன்றதுக்கு தேர்ட் ரேங்க். இப்போ ஆர்டர் படி அவர் என்ன செய்கிறேன்னு சொன்னால் சரியான முறையில் வந்து ரேங்கை போட்டிருக்கு. அப்போ இந்த அப்சல்யூட் செல் ரெஃபரன்ஸ்ன்ற விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா விளங்கி கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து. இந்த அடிப்படையிலாம் நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்படும். அப்போ இந்த ரேங்குன்ற விஷயம் வந்து நம்மளுக்கு நிறைய இடத்த உதவ போகுது. அதாவது இந்த ரேங்கை பார்க்க போகிற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ரேங்கும் ஒரு கேள்வியாக வரக்கூடியது தான். ஆனால் இந்த ரேங்கை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த ரேங்கில் பயன்படுத்தப்படுற இந்த அப்சல்யூட் செல் ரெஃபரன்ஸ் நம்ம வந்து அட்வான்ஸை பார்க்க போகிறோம். நான் நிறைய மாடல் பேப்பர்லாம் வச்சுருக்கேன். அந்த மாடல் பேப்பர்லாம் என்ன மாதிரி செய்யலாம்னு பார்ப்போம். நீங்கள் எக்ஸலில் வந்து ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதில் எதுவும் டவுட்ஸ் இருந்துன்னு சொன்னால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், அடுத்தடுத்த மாடியூல்ஸ் வந்து உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ்.